நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி காப்பீடல் திருஷ்டி கழித்தல் அருசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் இந்திரனோடு வீரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்து வராய் வந்து நின்றார் சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்றாய் அந்தியம் போதிதுவாகும் அழகனை காப்பிடவாராய் கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசு எல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமில் ஒன்றுமிலாதாய் மஞ்சில் நிலேழந்தி போது மதில் திருவெள்ளரை நின்றாய் நன்று கண்டாய் என்றன் சொல்லு நான் உன்னை காப்பிடவாராய் செப்போது மென்முளையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உறப்போய் அடிசிலும் உண்டிலையாழ்வாய் முப்போதும் வானவரேத்தும் முனிவர்கள் வெள்ளரை நின்றாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய் கண்ணில் மணல் கொடுத்தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார் கண்ணனே வெள்ளரை நின்றாய் கண்டாரோடி தீமை செய்வாய் வண்ணமே வேலையதொப்பாய் வள்ளலே காப்பிடவாராய் பல்லாயிரவரி ஊரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாமும் மேலன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய் நல்லார்கள் வெள்ளரை நின்றாய் ஞான சுடரே உண்மேனே சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்பட காப்பிடவாராய் கஞ்சன் கரு கொண்டு நின்மேல் கருணிய செம்மயிர்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு மஞ்சு தவழ் மணி மாட மதில் திருவெள்ளரை நின்றாய் அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனை காப்பிடவாராய் கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசேனி பேயை பிடித்து முளையுண்ட பின்னை உள்ளவார் ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளரை நின்றாய் பள்ளிக்குள் போதிதுவாகும் பரமணி காப்பிடவாராய் இன்பம் அதனை உயர்த்தாய் இமையவர்க்கென்றும் அறியாய் கும்பக்களீரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினி கூற்றே செம்பொன் மதில் வெள்ளரையாய் செல்வத்தினாள் வளர்பிள்ளாய் கம்ப கபாலி காணங்கு கழிதோடி காப்பிடவாராய் இரு கொடு நீர் சங்கி கொண்டிட்டு எழிமறையோர் வந்து நின்றார் தருக்கில் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சீல நாள் திருகாப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளரை நின்றாய் உரு காட்டும் மந்தி விளக்கின்று ஒளி கொள்ள ஏற்றுகின் வாராய் போதமர் செல்வ கொழுந்து புனதிருவெள்ளரை யானை மாதற்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருளார் வினை போமே